வணக்கம் நண்பர்களே. நம்ம பஸ்ஸு, லாரி, காரு இதெல்லாம் ஹார்ன் அடிக்கிறது என்ன பர்பஸுக்காக அடிக்கிறோம்? அதாவது ஒன்று குறுக்க யாராவது நடந்து போவாங்க, ஸோ அவங்கள ஒரு எச்சரிக்கைப்படுத்துறதுக்காக அடிக்கிறது வழக்கம். அல்லது முன்னாடி போகிற வாகனத்தை முந்தி போகும்போதோ அந்த மாதிரி சூழ்நிலை அனுப்புகிறோம். ஆனால் ட்ரெயினில் உள்ள என்ஜின், அந்த லோக்கோ பைலட் அடிக்கடி ஹார்ன் அடிப்பாருங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இந்த ஹார்ன் என்ன பர்பஸுக்கு அடிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? நிச்சயமாக அந்த கிராஸ் பண்ணி போகிற மக்களுக்காகவோ ஆடு மாடு இனங்களுக்காகவோ நினச்சிங்கன்னா அது மிக மிக குறைவு. ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விசிலுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அது ஒரு தகவல் தொடர்பு பரிமாற்றம். ஆமாங்க, இந்த ரயிலுடைய விசில் சத்தம், ஹார்ன், அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ரயில் என்ஜினை ஓட்டக்கூடிய அந்த டிரைவரை லோக்கோ பைலட், அவருக்கு உதவியாளராக இருக்கக்கூடிய அசிஸ்டண்ட் லோக்கோ பைலட், அதாவது எல்பி, ஏஎல்பி அப்படின்னு அவங்க சொல்கிறது வழக்கம். ஸோ இவங்க வண்டி ஓட்டும் போதும் சரி, நிற்கும் போதும் சரி, புறப்படும் போதும் சரி, வெவ்வேறு வகையான விதங்களில் இந்த ஹார்னை அடிப்பாங்க. இந்த ஹார்னை ஒரு 3 கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று ஒரு ஷார்ட் விசில், பா, அவ்வளோதான். ஒரு லாங் விசில், பான்னு அடிப்பாங்க. இன்னொன்று நீண்ட லாங் விசில், தொடர்ந்து அந்த விசில் அடிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இந்த 3 வகையான கேட்டகரியும் வெவ்வேறு வகைகளில் மாற்றி மாற்றி செய்கிறது மூலமாக அவங்க பலருக்கு தகவல் பரிமாற்றம் தெரிவிக்கிறாங்க. யாருக்கெல்லாம் தகவல் பரிமாற்றம் தேவைப்படுது அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, வண்டியில் ஓட்டக்கூடிய அந்த லோக்கோ பைலட் என்ன செய்வார், கார்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிக்னல், விசில் சத்தம் என்ற சிக்னல் மூலமாக தான் கார்டுக்கு சில தகவல்கள் சொல்லுவார். அதே போல் ஒரு லோக்கோ பைலட் இன்னொரு லோக்கோ பைலட்டுக்கு கூட இந்த தகவலை சொல்லலாம், எய்த்தால் வரக்கூடிய வண்டிக்காக கூட. அல்லது ஒரு லோக்கோ பைலட் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டருக்கோ அல்லது ஸ்டேஷனில் உள்ள ஸ்டாஃபுகளுக்கோ விசில் அடிப்பதன் மூலமாக சில தகவல்களை சொல்லுவார். ஸோ இந்த தகவல்கள் பூராமே இவர் அடிக்கக்கூடிய விசிலுடைய பல்வேறு வகைகளில் இருக்குது. அப்படி 1-2 வடிவங்கள் இல்லைங்க, கிட்டத்தட்ட 16 வகையான வடிவங்களில் அந்த விசில் சத்தமானது கம்யூனிகேஷனை கொடுக்குது. ஸோ அவற்றில் முக்கியமான சில விசில் சத்தங்களை இப்போ பார்ப்போம். சென்னையில் அந்த லோக்கல் ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அது தாம்பரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சர்வீஸை முடிச்சுட்டு திருப்பி ஷெட்டுக்கு போகும். அப்போ ஒரு பாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு விசில் சத்தம் கொடுப்பாங்க. இது ஒரு ஷார்ட் விசில். இந்த ஷார்ட் விசிலுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, டியூட்டி முடிஞ்சு இந்த கோச், இந்த ட்ரெயினானது ஷெட்டுக்கு போகுது அப்படின்னு அர்த்தம். அதே போல் ஷெட்டில் இருந்து திருப்பி எடுக்கும் போதும் இதே மாதிரி ஒரு ஷார்ட் விசில் கொடுத்தா எடுப்பாங்க. இது தவிர ஒரு ஷார்ட் விசில் வேறு என்ன இடத்துல பயன்படும் கேட்டிங்கன்னாக்கா, சில ட்ரெயினில் பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பாக குட்ஸ் ட்ரெயினில் முன்னாடி ஒரு என்ஜின் போட்டிருப்பாங்க, பின்னாடி ஒரு என்ஜின் போட்டிருப்பாங்க. அப்போ முன்னாடி உள்ள என்ஜின் டிரைவர் பின்னாடி உள்ள என்ஜின் டிரைவருக்கு ஒரு சிக்னல் கொடுப்பார். ஒரு ஷார்ட் விசில் கொடுத்தா என்ன அர்த்தம், நான் புறப்பட தயாராகிட்டேன், நீயும் புறப்பட அர்த்தத்தில் ஒரு ஷார்ட் விசில் கொடுப்பார். அதுக்கு பதில் சொல்கிற முடியா அவரும் நானும் தயாராகிட்டேங்கிறது ஒரு ஷார்ட் விசில் கொடுப்பார். ஸோ அந்த ஷார்ட் விசிலுக்கு இவ்வளோ அர்த்தம் இருக்குது. ட்ரெயின் வேகமாக போய்கிட்டு இருக்கும்போது பல ஸ்டேஷன்களில் அது நிற்காது. ஸோ அப்படிப்பட்ட ஸ்டேஷன்களில், அதாவது நிற்காத ஸ்டேஷனில் கூட அந்த ஸ்டேஷன் மாஸ்டரோ அல்லது அந்த ஸ்டேஷனில் உள்ள ஸ்டாஃபோ என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த பச்சை கலர் கொடியை நீங்கள் ஆட்டுறதை நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். சில வேளைகளில் இந்த ட்ரெயின் கிராஸ் ஆகும்போது அங்கே யாரும் பச்சை கொடி காட்டாமல், சிக்னல் காட்டாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டயத்தில் அவங்களுக்கு வார்னிங் கொடுக்கறதுக்காக, அதாவது நான் அந்த கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கேன், நீ சிக்னல் கொடுக்காமல் இருக்கேங்கிறதுக்காக 2 தடவை ஷார்ட் விசில் கொடுப்பார். பாம் பாம் அப்படி கொடுத்தாலே அங்கேருந்து ஓடி உடனே சிக்னல் கட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. ஆகா, ட்ரெயின் கிராஸ் ஆகுது, நம்ம சிக்னல் கொடுக்காமல் இருந்துட்டோம்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு வார்னிங் கொடுக்கறதுக்காக டபுள் ஷார்ட் விசில் அப்படின்னு இருக்குது. அப்புறம் சில நேரம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு லாங் விசிலும் ஒரு ஷார்ட் விசிலும், ஒரு லாங் விசில் கொடுத்துட்டு ஒரு ஷார்ட் விசிலும் கொடுப்பாங்க. இந்த கோச் ஒரு இடத்துல ஒரு 12 கோச் 14 கோச் நிற்கிது. இப்போ என்ஜினை கொண்டு இப்போ அட்டாச் பண்ணுவாங்க. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் 2 இடங்களில் பிரேக் இருக்கும். ஒன்று என்ஜினில் ஒரு பிரேக் இருக்கும். இந்த பெட்டிகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய இன்னொரு பிரேக் சிஸ்டம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னு சொன்னால், கார்டுடைய கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ அந்த கார்டு பெட்டிக்குள்ளே உள்ள எட்டி பார்த்தீங்கன்னா ஒரு வட்டமாக ஒரு வீல் மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த வீலை அவர் சுற்றும் போது என்ன ஆகும்னா, பிரேக் அவர் டைட் பண்ணுவார்னு அர்த்தம். ஸோ அதை பிரேக் ரிலீஸ் பண்ணவும் அவரால் செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் இந்த கோச்சுகள் ரெடியாக நிற்கும் போது அந்த பிரேக் அப்ளை பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா கோச்சு தனியாக நகண்டு போயிடக்கூடாது இல்லையா, அதுக்காக.
ஸோ இந்த இன்ஜின் அட்டாச் பண்ண உடனேயே இந்த என்ஜின் டிரைவர் வந்து அட்டாச் பண்ணியாச்சு, வண்டி எடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக ஒரு லாங் விசிலும் ஒரு ஷார்ட் விசிலும் கொடுப்பாரு. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்ட அந்த கார்டு என்ன செய்வார், ஓஹோ வண்டி கிளம்ப தயாராகிட்டு அப்படின்னு சொல்லி உடனே அவர் பிரேக்கை ரிலீஸ் பண்ணணும். அபூர்வமாக சில சமயங்களில் என்ஜின் டிரைவர், அதாவது என்ஜினில் உள்ள பிரேக் வந்து ஃபெயிலியர் ஆகிடும். அவரால் பிரேக் அப்ளை பண்ணால் பிரேக் அப்ளை ஆக மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் கார்டுக்கு சிக்னல் கொடுக்கணும். அப்போ என்ன செய்வார்னா 3 ஷார்ட் விசில், பாம் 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 இப்படி சொன்னோடனே பின்னாடி உள்ள கார்டு வந்து உஷாராகிடுவார். ஓஹோ முன்னாடி பிரேக் அப்ளை ஆகலான்னு சொல்லி அந்த கார்டு செக்ஷனில் உள்ள அந்த பிரேக்கை அப்ளை பண்ணி ரயிலுடைய வேகத்தை குறைச்சி நிப்பாட்ட முயற்சி பண்ணுவார். இதே போல் கார்டு சில சமயங்களில் பிரேக்கை அப்ளை பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அது எந்த மாதிரி சூழ்நிலைங்கிறது ரொம்ப அபூர்வமாக ஒரு சில சமயங்களில் என்ன ஆகும்னா, இந்த ரயில் பெட்டிகளில் சில கோச்சிகள் வந்து கலண்டுரும். ரயில் வேகமாக போகும்போது கடைசி 4-5 பெட்டிகள் வந்து கட்டாகி கலண்டு போயிடும். ஸோ இந்த கலண்டு போனது வந்து யாருக்கு தெரியாதுங்கிறது சொன்னீங்கன்னா, இருக்கக்கூடிய பயணிகள் யாருக்குமே தெரியாது, பின்னாடி இருக்க கார்டுக்கும் தெரியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னாக்கா, முன்னாடி பாதையை பிரிஞ்சு போன ட்ரெயின் அது வேகமாக போய்கிட்டு இருக்கும். பின்னாடி வந்த பெட்டிகளும் ஏற்கனவே அது 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்ததுனால தொடர்ந்து அதே வேகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போய் நிற்குமே தவிர சடனாக அது நிற்காது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இது யாருக்கு தெரிய வரும்னா, நிச்சயமாக இன்ஜின் டிரைவருக்கு தெரியும். ஏன்னா அவருக்கு முன்னாடி உள்ள அந்த சிக்னல் அந்த மீட்டரில் பார்த்தாருன்னா, ஓ பின்னாடி ஏதோ கலண்டுருச்சு அப்படிங்கிறத நிச்சயமாக அவரால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்போ அவர் கண்டுபிடிச்ச உடனே என்ன செய்யணும்னு சொன்னால், உடனே பிரேக் அப்ளை பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னாக்கா அப்ளை பண்ணக்கூடாது. அப்ளை பண்ணால் என்ன ஆகும் தெரியுமா, இந்த பெட்டிகள் தனியாக முன்னாடி போயிட்டுருக்கு, பின்னாடி உள்ள பெட்டிகள் தனியாக கலண்டு மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கு, அது வந்து இது மேலே மோதிடும். ஸோ அது மாதிரி அவர் செய்யாமல் அவர் என்ன செய்வார், உடனே என்ன செய்வாருன்னா, இந்த ஒரு லாங் விசில், ஒரு ஷார்ட் விசில், ஒரு லாங் விசில், ஒரு ஷார்ட் விசில், இப்படி மாறி மாறி 4 தடவை இப்படி விசில் கொடுத்த உடனேயே கார்டு புரிஞ்சுக்குவார். அதாவது வண்டியில் ஏதோ பெட்டியில் பிரிஞ்சிருச்சு, நாம் உடனே பிரேக் அப்ளை பண்ணணுன்னே அவர் உடனே என்ன செய்வார், அந்த பிரிஞ்சு போன பெட்டிகளுக்கான அந்த பிரேக்கை அவருடைய கண்ட்ரோல்லேருந்து அவர் போகிறோம் அதை ஸ்டாப் பண்ணிவிடுவார். அதன் பிறகு தான் முன்னாடி போகிற அந்த என்ஜின் டிரைவர் தன்னுடைய பிரேக் அப்ளை பண்ணி அந்த பெட்டிகளை ஸ்டாப் பண்ணுவார். இதே விசில் வந்து வண்டியை நிப்பாட்டின பிறகு ஒரு லாங் ஒரு ஷார்ட், ஒரு லாங் ஒரு ஷார்ட், இப்படி 4 வகையான விசில்களை மாறி மாறி அடுத்தும்போது பக்கத்தில் உள்ள அடுத்த ஸ்டேஷன் மாஸ்டரும் புரிஞ்சுக்குவார். ஸோ வண்டியில் ஏதோ கலண்டுருச்சு, பெட்டிகள் 2 பிரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது அவர் கணிச்சு அவங்க எல்லாரும் உதவிக்கு வந்துடுவாங்க. வண்டி எங்கேயாவது நின்று தொடர்ந்து 4 ஷார்ட் விசில், தொடர்ந்து 4 ஷார்ட் விசில் அப்படி கொடுத்தாங்கன்னா ஏதோ முன்னாடி ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு, தொடர்ந்து வண்டி பயணிக்க இயலாது. உடனடியாக கார்டுடைய வேலை என்ன கேட்டிங்கனாக்கா, அவர் உடனே இறங்கி அவரிடம் உள்ள பாக்ஸில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அவருடைய சிவப்பு கொடியும் கூடுதலாக 1-2 இருக்கும். அது மட்டும் இல்லை, வெடி, அதாவது டெட்டனேட்டர் பாம் என்று சொல்லக்கூடிய சில வெடிகள் வந்து போதுமான அளவுக்கு அவர் கைவசம் இருக்கும். இதெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டு வண்டி இப்போ நடுவழியில் நிற்கிது. ஸோ இப்போது பின்னாடி அவர் ஓடி போய் நினைச்சுன்னு சொன்னால், அதே ட்ராக்கில் பின்னாடி எது வண்டி வந்து மோதிடக்கூடாதுக்கு அடையாளமாக சில 100 மீட்டர்களுக்கு அந்த புறம் போய் நடுவில் கொடியை ஊனி வச்சது மட்டும் இல்லாமல் அவரோட டெட்டனேட்டர் வெடிகளை வந்து தண்டபாடத்தில் அங்கங்கே ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு இருக்க வரிசையாக கிளிக் பண்ணிடுவார். ஸோ அதன் பிறகு பின்னாடி இருந்து ட்ரெயின் வந்துச்சுன்னா இந்த வெடிப்பொருள் மீது ஏறும்பொழுது டமாருண்டு வெடித்த சத்தம் கேட்கும். அதனால் என்ஜினுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. பட் இந்த சத்தம் கேட்டவுடனே முன்னாடி ஏதோ வண்டி நிற்கிது, ரிப்பேர் ஆகி நிற்கிது, நம்ம போகக்கூடாதுங்கிறது அறிஞ்சு அவர் வண்டியை நிறுத்திடுவார். அதே போல் 2 லாங் 2 ஷார்ட் விசில் கொடுத்தா வண்டி நிற்கும்போது முன்னாடி ஏதோ என்ஜினில் பிரச்சனை, கார்டு முன்னாடி வாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இடத்துல கார்டு இறங்கி முன்னாடி போவார். சில சமயம் சிக்னல் நிற்கும்போது சிக்னல் சரியாக வேலை செய்யாது, சிக்னல் ஏதோ கோளாறு, டிரைவர் பார்க்குறாரு சிக்னல் ரிப்பேர் ஆகிருக்குன்னு தெரியுது அவருக்கு. உடனே அவர் என்ன செய்வார் தெரியுமா, 3 விசில் கொடுப்பார். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஷார்ட் விசில், ஒரு லாங் விசில், ஒரு ஷார்ட் விசில், இப்படி கொடுத்தோடி ஒரு ஷார்ட், ஒரு லாங், ஒரு ஷார்ட் இப்படி கொடுக்கும்போது உடனே என்ன செய்யணும், சிக்னல் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது வந்து பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன் மாஸ்டரோ அல்லது ஸ்டேஷன் ஸ்டாஃபோ உடனே தெரிஞ்சுக்கிடுவாங்க. உடனே அவங்க என்ன செய்யணும், இங்கே வண்டி லைன் கிளியராக தான் இருக்குன்னு சொல்லி ஒரு நோட் ஆர்டர், அதாவது நீங்கள் தொடர்ந்து இங்கே நகர்ந்து வரலாம்,
பிரச்சனை எதுவும் இல்லைன்னு சொல்லி ஒரு பேப்பர் ஆர்டர் எழுதி உடனே கொண்டு வந்து கொடுத்த பிறகு அந்த ஆர்டரை வாங்கின பிறகு தான் அவர் அந்த சிக்னலை கிராஸ் பண்ணி போகணும். ஏன்னா சிக்னலில் ஏதோ ரிப்பேர் இருக்குது, அவர் தொடர்ந்து போகவே மாட்டார். இந்த பேப்பர் ஆர்டர் வாங்கின பிறகு தான் அவர் அந்த இடத்த விட்டு என்ஜினை நகட்டி ஸ்டேஷனுக்குள்ளே கொண்டு போவார். 2 ஷார்ட் விசிலும் ஒரு லாங் விசிலும் கொடுத்துருந்தாருன்னா யாரோ வந்து செயினை பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னு அர்த்தம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லோக்கல் ட்ரெயின்லையும் சரி, இந்த வந்தே பாரத் மாதிரி உள்ள ட்ரெயின்லையும் சரி, முன்னாடி ஒரு பவர் இருக்கும், பின்னாடி ஒரு பவர் இருக்கும். வண்டி திருப்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இங்கேயும் ஒரு பைலட் இருப்பார், அங்கேயும் ஒரு பைலட், தட் மீன்ஸ் லோக்கோ பைலட். இப்போது அந்த என்ஜின்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக் ஒயரை தொடர்றதுக்காக வேண்டி ஒரு இப்படி வீயை படுக்க வச்ச மாதிரி ஒரு இரும்பு ராடானது போய் என்ன செய்யும்னா மேலே உள்ள அந்த பவர் சப்ளை வரக்கூடிய ஒயரை தொடும். ஸோ அந்த போர்ஷனுக்கு என்ன பேருங்கன்னாக்கா ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் பேண்டோகிராஃப் அப்படின்னு பேர். அது இந்த பேண்டோகிராஃப் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பேண்டோகிராஃபை அப்படி மேலே ஏற்றி அது மேலே அந்த கரண்ட் ஒயரை தொடணும். ஸோ அந்த கண்ட்ரோல் அந்த என்ஜின் டிரைவர் உள்ளே இருக்கும். ஸோ அவர் தொட்டால் மட்டும் அவர் வச்சா மட்டும் போதாது, பின்னாடி உள்ள என்ஜினில் அங்கேயும் ஒரு பேண்டோகிராஃப் இருக்கும். ஸோ அவரும் அதை என்ன செய்ய வைக்கணும், மேலே தொட வைக்கணும். ஸோ அப்போ அந்த மாதிரி சமயத்தில் நான் இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறேன், பேண்டோகிராஃபை மேலே ஏற்று அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக 2 லாங் விசில் கொடுப்பார். ஸோ 2 லாங் விசில் கொடுத்தா என்ன அர்த்தம், நான் பேண்டோகிராஃபை மேலே ஏற்றிட்டேன், நீயும் பேண்டோகிராஃபை மேலே ஏற்று அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த சிக்னலை தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி உள்ள அந்த டிரைவரும் அந்த லோக்கோ பைலட்டும் அந்த பேண்டோகிராஃபை மேலே ஏற்றிடுவார். அதே போல் பேண்டோகிராஃப் வண்டி நிப்பாட்டின பிறகு சர்வீஸ் முடிஞ்சு போச்சு, இப்போ பேண்டோகிராஃபை கீழே இறக்கலாம் அப்படி சொல்லிங்கன்னா 3 விசில் வருவாங்க. ஒரு லாங் விசில், ஒரு ஷார்ட் விசில், ஒரு லாங் விசில். இந்த 3 கொடுத்தோம்னா பேண்டோகிராஃபை கீழே இறக்கு, வண்டியை ஹால்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை கேட்டவுடனே பின்னாடி உள்ள அந்த என்ஜின் லோக்கோ பைலட்டும் அந்த பேண்டோகிராஃபை கீழே இறக்கிடுவார். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட லாங் விசில் கொடுப்பாங்க, கண்டினியூஸாக விடாமல் ஹார்ன் அடிப்பாங்க. அது எந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா இந்த குகைக்குள்ளே பயணிக்கும் போது அந்த குகை ஆரம்பித்தோடனே அந்த நீண்ட லாங் விசில் கொடுக்கறது வழக்கம். ஆள் இல்லாத ரயில்வே கட்டை கடக்கும் போதும் இந்த மாதிரி லாங் விசில் அடிச்சுக்கிட்டே தான் போவாங்க. ரயில்வே தண்டவாளத்தை அந்த பக்கம் மனிதர்களோ அல்லது வந்து ஆடு மாடுகளோ கிராஸ் பண்ணி போச்சுன்னா லாங் விசில் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அவங்களுக்கு வார்னிங் கொடுக்கறதுக்காக. அதே போல் மிக வளைவான பாதையில் ட்ரெயின் கடந்து போகும்போது கூட அப்பவும் நீண்ட லாங் விசில் கொடுத்துக்கிட்டே போவாங்க. சில சமயங்களில் தொடர்ந்து ஷார்ட் விசில் கொடுத்துட்டே வருவாங்க. தொடர்ந்து ஷார்ட் விசில் கொடுத்துட்டே வந்தால் என்ன அர்த்தம்னா இவர் போகும்போதே ஏதோ ஒரு ட்ராக்கில் பக்கத்தில் உள்ள ட்ராக்கில் ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்துட்டாரு. ஸோ ஏத்தால வரக்கூடிய வண்டிக்கு இந்த லோக்கோ பைலட் அந்த லோக்கோ பைலட்டுக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாரு, நீ போகாத, அங்கே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக தொடர்ந்து ஷார்ட் விசில் அடிச்சுக்கிட்டே இருப்பார். இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கிறத கண்ட உடனேயே பக்கத்தில் உள்ள எல்லா ஸ்டேஷன் மாஸ்டர்களும் சுதாரிச்சிருவாங்க. ஸோ ஏதோ ட்ராக்கில் கோளாறு அந்த ஆப்போசிட் சைடில் உள்ளது அடுத்து ட்ராக்கில், ஸோ அதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக அவங்க இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி இந்த ரயில்வே விசிலுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான அர்த்தம் இருக்குங்கிறது இன்றைக்கு மட்டும் இல்லை, ஸ்டீம் இன்ஜின் ஓடின காலத்தில் இருந்து இப்போ உள்ள வந்தே பாரத் ட்ரெயின் ஓடுற காலம் வரைக்கும் எல்லா காலத்துலேயும் இதே பேட்டர்ன் விசில் தான். வண்டிகள் வேணால் மாறி இருக்கலாம், பட் விசில் பேட்டர்ன் இதே தான். அடுத்த முறை நீங்கள் ட்ரெயினில் பயணிக்கும்போது இந்த மாதிரி விசில் சத்தத்தை கேட்ட உடனேயே என்ன காரணத்துக்காக அந்த விசில் சத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? தொடர்ந்து இது போன்ற சுவாரஸ்யமான ரயில்வே சார்ந்த தகவலுக்கு நம் இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.